Assalamualaikum friends, welcome to Iza's Kitchen. இன்னைக்கு நம்மளோட 100th வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷலானா இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹெர்பல் டீ ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இசாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறத்தை அறுக்காத கபத்தை யார் அறுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இதுதான் சிற்றரத்தை. இது பார்க்குறதுக்கு இஞ்சி மாதிரி இருக்கும். இதை சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க. நாள்பட்ட நெஞ்சு சளியை போக்குறதுக்கு இது அடிச்சிக்க வேறு எதுவும் இல்லை. இந்த காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் தான் இது. பொதுவாக இருமல் வந்துச்சுன்னா நைட்டில் தான் ஜாஸ்தியாகும். அப்போது நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலும் அது கண்ட்ரோல் ஆகாது. அப்போது அதிலேருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து நம்ம வாயில் வச்சுட்டே படுத்தோம்னா இதில் உள்ள சாறு நம்மளோட எச்சிலோடு கலந்து தொண்டைக்குள்ளே இறங்கும்போது ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த சித்திரத்தையும் கற்கண்டையும் சமமான அளவில் எடுத்து பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் நைட்டில் பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த சித்திரத்தையை வச்சு ஒரு டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சித்திரத்தையில் ஒரு சின்ன துண்டு எடுத்து லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட சுக்கு ஒரு சின்ன துண்டு எடுத்து அதையும் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாயும் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இது கூட ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தண்ணி பாதி ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். இதில் நம்ம சித்திரத்தை மட்டும் போட்டு கூட செய்யலாம். சுக்கு மிளகும் சேர்க்கும்போது இதில் உள்ள பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். இந்த டீயை பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கு காஃபி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே குடிக்கிறதுனா கூட குடிக்கலாம். இது இல்லாட்டி இது கூட நாட்டு சர்க்கரை இல்லாட்டி பனக்கல்கண்டு கூட சேர்த்து குடிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.